ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான சோயா சங்க் குருமா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பேனில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன். இது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் 2 சின்ன தக்காளியை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம சோயா சங்க் சேர்த்துக்கலாம். இதை நான் ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் தக்காளியோட நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சோயா சங்க்கு எந்த ஃப்ளேவரும் இல்லை, அதனால் இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வேணும்னு நினச்சிங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் பவுடர், ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். இந்த டைமில் நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 4லேருந்து 5 பத்தை தேங்காயும் 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துட்டு 2 சின்ன தக்காளியை இது கூடயே சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சிடலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இந்த குழம்புல சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறலாம். அப்போ தான் குழம்பு நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்புலாம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சோயா சங்க் குருமா ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட்டு நிஜமாலே வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேசி வேர்ல்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.